ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு இப்படி தான் இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பார்த்துடுங்க. அதுக்கப்புறம் நான் என்னென்ன வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஃப்ரீசரில் பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன வச்சுருக்கேன்னா, பால் ஏடு இருக்குது இல்லைங்களா, நான் டெய்லி கலெக்ட் பண்ணுவேன்னு சொன்னேன் இல்லைங்களா, பால் ஏடை அது வச்சுருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் சீஸு, பட்டர் இதெல்லாம் போட்டு இதில் வச்சுருக்கேன். இதில் வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன் நான். எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு பார்த்திங்கன்னா எல்ஜி தான். இது வாங்கி 15 வருஷம் ஆகுது. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதனால் அந்த சவுண்டு கேட்குது. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணோன்னா அந்த சவுண்ட் வந்து நின்றுடும். இங்கே பாருங்கள், மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து தயிர் இருக்குது. இதில் அந்த கீரை துவையல் சொன்னேன் இல்லைங்களா, அது பூ இருக்குது. இதில் மல்லிப்பூவும் கொஞ்சோண்டு இன்றைக்கி பூ போட்டுட்டேன் சாமிக்கு, மீதி பூ இதில் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு வந்து ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். டேட்ஸ் இருக்குது, இஞ்சி, புதினா, கொத்தமல்லி இந்த மாதிரி கட் பண்ணி நான் வச்சுக்குவேன். கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இந்த மாதிரி ஃப்ளாட்டான ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் நான் அப்படியே எடுத்து வச்சுக்குவேன். இந்த மாதிரி நம்ம கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறப்போ நமக்கு இடமும் வந்து சேவ் ஆகும். அதனால் நானே இது மாதிரி யூஸ் பண்ணிக்குவேன். இதில் பார்த்திங்கன்னா காலையில் அரைச்ச வேர்க்கடலை சட்னி இருக்குது கொஞ்சோண்டு. இது வந்து நான் வாரம் வாரம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்குவேன், அது இருக்குது. கீழே பார்த்திங்கன்னா தக்காளி தனியாக தான் நான் வைப்பேன் ஃப்ரிட்ஜில், அப்படியே ஒன்றா வைக்க மாட்டேன். அதனால் தக்காளி கூடையில் இந்த மாதிரி தக்காளி போட்டு வச்சுருவேன். இதில் பார்த்திங்கன்னா புளி நான் வச்சுருக்கேன் கொஞ்சோண்டு, தேவைன்றப்ப நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப நல்லாயிருக்கும். கொஞ்சோண்டு கீரை வச்சுருக்கேன். காய்கறி வந்து எல்லாம் காலி ஆகிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்குது. ஏன்னா வாரத்தில் முடிய போகுது இல்லைங்களா, ஆனால் வாரம் வாரம் தேவையானது வாங்கி வந்து வச்சுருவேன். இப்போதைக்கு ஒரு 2-3 காய்கறி மட்டும்தான் இதில் இருக்குது. மேலே பார்த்திங்கன்னா முட்டையும், இது வந்து எசன்ஸ் வச்சுருக்கேன் நான், ரோஸ் மில்க் போடுறது நான் எசன்ஸு. இங்கே என் பொண்ணு நிறைய நெயில் பாலிஷ் வச்சுருக்கா. இது வந்து மெகந்தி கோன், இது நிறைய மெகந்தி கோன் வாங்கி வச்சுருக்கா. இது ஃபுல்லாக மெகந்தி கோன் தான். இது நெயில் பாலிஷ். இது பாருங்கள், இதில் வந்து சுண்டக்காய் வத்தல் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பஞ்சாமிர்தம். இதில் பாருங்கள் பச்சை பட்டாணி, இது தனியா. வெளியில் வச்சா சீக்கிரமாக பூச்சி வச்சுருதுங்களா, அதனால் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொள்ளு ரசம், சுண்டல் அது மாதிரி செய்கிறதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து இது பாருங்கள் மொச்சக்கொட்டை, சாஸ் பாட்டில் வச்சுருக்கேன். இது பாருங்கள், இது வந்து நான் மஷ்ரூம் வரும் இல்லைங்களா, அதனுடைய பாக்ஸை வந்து இதில் வச்சுட்டு
ஸ்பைசி பேக்கெட் எல்லாமே இதில் தான் நான் வச்சுருக்கேன். ஊறுகாய் பேக்கெட்டு, தனி மிளகாத்தூள், கரம் மசாலா எல்லாமே நான் கொட்டி வச்சுருக்கேன். அது காலி ஆகிடுச்சுன்னா திரும்பவும் நான் இது வந்து எடுத்து வச்சுப்பேன். அதனால் இது எல்லாமே ஸ்பைசி இது தான். பாப்கார்ன், அப்புறம் என் பொண்ணு சூப் பிடிக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த சூப்பு பேக்கெட்டு இதெல்லாம் இதில் வச்சுருக்கேன் நான். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் பாட்டில் இருக்கு இல்லைங்களா, மாதம் மாதம் நான் ஹார்லிக்ஸ் வாங்குவேன். அதனுடைய பாக்ஸ் எல்லாம் நான் ரீயூஸ் பண்ணிக்குவேன். ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா வெள்ளை மூக்கடலை போட்டு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா சம்பா கோதுமை. இது வெளியில் வைக்கலாம். வெளியில் வச்சோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே ஒரு மாதிரி குட்டி குட்டி பூச்சி வந்துடுற மாதிரி இருக்குது. பூச்சி எது வருதோ அது மட்டும் நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். நான் கருப்பு மூக்கடலை, பச்சை பயிறு, இந்த பெரிய ஹார்லிக்ஸ் பாட்டிலில் பார்த்தீங்கன்னா மில்லட்ஸ் எல்லாமே நான் இதில் போட்டு வச்சுருக்கேன். நான் முந்தி சில்வர் பாட்டில் டப்பாவில் தான் எல்லாத்தையும் கொட்டி வச்சுருந்தேன். ஒரு 2 வாரம் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், குட்டி குட்டி பூச்சியாக வந்துடுது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், தேவைன்னும் போது மட்டும் நான் குதிரைவாளி அந்த மாதிரி எல்லா அரிசியும் அதுக்குள்ளார வச்சுருக்கேன். நான் வேணுன்றப்ப நான் இதுலேருந்து எடுத்துக்குவேன். அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா வினிகர் வச்சுருக்கேன். அப்புறம் சுண்ணாம்பு பேக்கெட் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பேக்கிங் பவுடர், இது கஸ்தூரி மெத்தி வச்சுருக்கேன். இது வந்து சம்பா கோதுமையிலே வந்து ரவை, இது சம்பா ரவை. இது ஓப்பன் பண்ணிட்டேன்றதுனால இங்கே வச்சுருக்கேன். கரிஞ்சீரகம் கொஞ்சம் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டு ஃப்ரிட்ஜு இவ்வளோதான், சிம்பிளாக தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.